ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாக வீடியோ என்னால் போட முடியல, என்னோடய பர்சனல் இஷ்யூஸாக. ஆனால் இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு போட் நெக்கு ப்ளவுஸ் தான் நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் 1 மீட்டர் லைனிங் கிளாத்தும் 1 மீட்டர் மெயின் கிளாத்தும் எடுத்திருக்கேன். எப்போதும் போல் நான் ஒரு 1/4 இன்ச் தையலுக்காக விட்டுட்டு நான் அளவு ப்ளவுஸ் கிடையாது. இது அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்லீவ் 6 இன்ச் கேட்டிருக்காங்க. நம்ம 6 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கேன். மேலே ஒரு 1/2 இன்ச் அதே மாதிரி தையலுக்காக விடுறேன். இப்போ இதை ரஃபாக நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். விட்டுறேன் மடிச்சடிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பிளவுஸோட லென்த் 14 இன்ச்சு. மார்க் போட்டுக்கிறேன். ஒரு 1/2 இன்ச் தையலுக்காக போட்டுக்கலாம். அடுத்து ஷோல்டர் எடுத்துக்கிறேன். ஷோல்டர் 14 இன்ச்சு. 14ல் பாதி 7 இன்ச்சு கிட்ட மார்க் போட்டுக்கிறேன். இப்போ நான் ஃப்ரண்ட் எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 14 இன்ச்சு. 14 இன்ச்சில் நம்ம 2 இன்ச்சு எப்போவுமே பட்டிக்கு விட்டுணும். என்னோட கணக்குப்படி நான் 2 இன்ச்சு எப்பவுமே பட்டிக்கு விட்டுருவேன். இங்கேட்ட 12 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸ்கேல் வச்சு போட்டுருக்கேன். எப்போவுமே டாட் பிடிக்கிறதுக்காக நான் 1/2 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு ரொம்ப ஆள் வெயிட்டாக இருந்தாக்கா நான் 2 இன்ச்சு இப்படி இறக்கிக்குவேன். அப்படி கொஞ்சம் மெலிசாக இருந்தாங்கனாக்கா 1/2 இன்ச்சு இறக்குவேன். இந்த பொண்ணு நார்மலாக தான் இருக்கும், அதனால் நான் 1/2 இன்ச்சு மட்டும் இறக்கிறேன். இப்போ நம்ம இந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம மெயின் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றாவே எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வேலை ரொம்பவுமே ஈஸியாக முடியும். அதே சமயம் அளவுகள் கொஞ்சம் கூட மாறாது. மடித்து போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு மார்க்கு இப்போ ஷோல்டர் 7 இன்ச்சு நம்ம அந்த அளவு எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஷோல்டர் 14 இன்ச்சு. அதே மாதிரி ஆம்கோல் 16 இன்ச்சு. நம்ம இப்போ லென்த்து 14 இன்ச்சுங்கிறது 14 இன்ச்சு வருது. அந்த 14ல் 8 இன்ச்சு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவும் இப்போ ஆம்கோல் அளவு எடுத்து பார்த்தோன்னா ஆம்கோல் அளவு இப்போ 6 இன்ச் வருது. இப்போ ஜஸ்ட் அளவு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அளவு 35 நல்லா டிவைட் பண்ணாக்க உடனே நம்மளால் இப்போ கணக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா நம்ம இந்த டேப்பை மடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு 1லேருந்து 35 வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு முறை மடிச்சுக்கணும். அதில் பாதி எவ்வளோ வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எனக்கு 17 இன்ச்சு வருது. இந்த 17 இன்ச்சில் 2ஆக டிவைட் பண்ணாக்கோ 8.25 இன்ச்சு வருது. நான் தையலுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்து
9.5 இன்ச்சு நான் அளவு எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் அளவு. இப்போ அப்படியே மார்க் போட்டுக்கலாம். இப்போ ஆம்கோலுக்கும் மார்க் லைன் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட்டுக்கும் மார்க் லைன் போட்டுக்கலாம். அடுத்து வந்து நெக்கை நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக் வந்து எப்போவுமே சரி ரொம்ப ப்ராடாக அகலமாக கேட்டாங்கன்னா 4 இன்ச்சு வைக்கலாம். இப்போ நார்மலாக கேட்டாங்கன்னா 3 இன்ச்சு வச்சுக்கலாம். நான் வந்து 3 இன்ச்சு தான் இப்போ வச்சுருக்கேன். இறக்கம் வந்து 3 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு விட்டே கட் பண்ணிக்கிறேன் நான். நம்ம வந்து இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நார்மலான அளவு வந்து 2.5 இன்ச்சு தான். 2.5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். 1/2 இன்ச்சு தையலுக்கும் 2.25 இன்ச்சு அளவும் எடுத்திருக்கேன். அதேமாரி சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம அளவு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊப்பட்டி பக்கம் பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்லேருந்து 2 இன்ச்சு மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் டாட் வந்து நம்ம அது தைக்கும் போது மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு மார்க் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நான் ஊசி எடுத்திருக்கேன், ஆரி ஊசி. இதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன்னா கரெக்டாக அந்த பாயிண்ட் எனக்கு மிஸ் ஆகாத கிடைக்கும். நான் அந்த பாயிண்ட்லேயே தைச்சிருவேன். ஃப்ரண்ட் கட்டிங் முடிஞ்சது. அடுத்து பேக் போட் நெக் நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து கேன்வாஸில் நெக்கை கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பேக் நெக் வந்து கேன்வாஸில் எப்படி கட் பண்ணலாம் பார்க்கலாம். நான் வந்து 3 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து நெக் வந்து ப்ராடாக வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து மெலிசாக தான் இருக்கும் ரொம்ப. அதனால் நான் 3 இன்ச்சில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். அடுத்து லென்த்து வந்து 8.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். 8 இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். நம்ம வந்து இப்போ நெக்கு வரைஞ்சிக்கலாம். மூணு இன்ச்சுக்கு வெளியில ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் அவங்க நெக் டிசைன் கேட்டிருந்தாங்க. இது ரொம்ப இறக்கமாக பிடிச்சி நான் கொஞ்சம் மேலே வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பேக்கும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம், அது மாதிரி ஃப்ரண்ட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து யூக் பட்டி நமக்கு எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாயிண்ட் தான் நம்மளுக்கு கணக்கு. இந்த பாயிண்ட்லேருந்து மடிச்சடிக்கிற பாயிண்ட்லேருந்து 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அது மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து 4 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச பட்டி தான். இப்போ இந்த பக்கம் 4 இன்ச்சு லென்த்து பார்த்துக்கலாம். லென்த்து 10 இன்ச்சு. அது மாதிரி சைடு அளவு வந்து 3 இன்ச்சு. நம்மளுக்கு மடித்து அடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு நம்ம இட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டேன். இந்த இடத்துலையும் ஒரு 1/4 இன்ச்சு நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா சேஃப் வேணுங்கிறதுக்காக கட் பண்ணிவிட்டு இப்போது எதோட அளவு தேவையோ அதோட அந்த இடத்துக்கு நான் நாச் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்த்தாவே மெயின் கிளாத்தும் லைன் கிளாத்தும் ஒன்றாவே தான் நான் கட் பண்ணுறேன். தனித்தனிக்குங்கிறதுக்கு வேலையே கிடையாது. எல்லா வேலையும் நமக்கு ஒரே டைமில் முடிஞ்சிடும். அந்த மாதிரி அளவுகளும் மாறாது. அடுத்து ஸ்லீவ் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கிறோம். முன்ன வந்து அப்படியே சிம்பிளாக மட்டும் கட் பண்ணி வச்சோம். இப்போ அளவு பிரகாரம் நம்ம கட் பண்ணிக்கலாம். லென்த் வந்து 6 இன்ச் கேட்டிருந்தாங்க. நம்ம அதை ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஷோல்டர் ஆம்கோல் வந்து 6 இன்ச் இருந்தது. இந்த லென்த் பார்த்துக்கலாம். 6 கூட ஒரு 2 இன்ச்சு தான் 8 இன்ச் வரும். இந்த 8 இன்ச்சில் வந்து நம்ம இதில் அதிகமாக எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி அந்த 8 இன்ச்சு கூட ஒரு 3 இன்ச்சு இறக்கணும். 3 இன்ச்சு இறக்கிக்கிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இதுக்கும் நம்ம அளவு எடுத்துருக்கிற கழுத்து நெக்குக்கும் நம்ம சைடாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுலேருந்து 1 இன்ச் மட்டும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெக்கிலேருந்து 1 இன்ச்சு மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த 1 இன்ச்சுக்கும் இந்த 1 இன்ச்சுக்கும் நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு 1/2 இன்ச்சு ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிட்டிங் பார்த்துக்கலாம். ஸ்லீவ் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா 5.25 வருது. நான் தையலுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் விட்டுக்கிறேன். இதில் அவ்வளோதான் துணி இருக்குது. மெயின் கிளாத்தை நான் இந்த சைடுக்கு வந்து ஜாயின் தான் பண்ணி ஆகணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து ஜாயின் பண்ணி அப்புறம் கட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் முடிஞ்சது. அடுத்து வந்து நம்ம ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் வீடியோ என்னால் எடுக்க முடியல, ஆனாலும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சேரீயோட கிளாத்தை எடுத்து பைப்பிங்கும் பண்ணியிருக்கேன், பூ டிசைனும் பண்ணியிருக்கேன். அந்த டிசைனில் மணியும் கொடுத்துருக்கேன். பைப்பிங் மேலே ஒரு சின்னதாக 1/4 இன்ச்சு லேஸும் கொடுத்துருக்கேன். சென்டரில் வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டு மணி ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா அந்த இடம் வந்து கேப்பு கொஞ்சம் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக சின்னதாக ஒரு பூ மாதிரி வச்சு அதில் நாட்டு மணி கொடுத்துருக்குறேன். செம்மமே கஸ்டமர் பார்த்துட்டு செம்மமே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டிட்டு போனாங்க. உங்களுக்கும் இந்த டிசைன் பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி தைச்சிருக்கீங்களா என்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for watching.